வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எப்படி வந்து பர்சன்டேஜை வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில், அதாவது 4 to 5 செகண்டில் வந்து ஈஸியாக மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சில மெத்தட் சொல்லி தரேன். அது வந்து இன்னும் சிம்பிளாக இருக்கும். பட் ஆனால் அந்த மெத்தட் வந்து எல்லா பக்கமும் யூஸ் பண்ண முடியாது. எந்தெந்த மெத்தடை எங்கெங்கே யூஸ் பண்ணணும்னு சொல்லி தரேன். ஃபைனலாக சொல்ல போகிற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணலாம், எல்லா நம்பருக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணலாம். போர்ட்லேயோ இல்லை பேனாவிலையோ நீங்கள் எழுத வேண்டிய அவசியமே இருக்காது. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் அப்படின்னா பர் சென்ட். சென்ட்னா எப்போ 100. ஸோ 100க்கு எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ வந்து இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்கு அப்படின்னா 30% ஆஃப் 40, அதாவது 40ல் 30% வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக இந்த மெத்தட் வந்து இந்த ஜீரோ இது பண்ணிட்டு அப்படியே இதையும் மல்டிப்ளை பண்ணி 3 × 4 எவ்வளோ 12 அப்படியே மல்டிப்ளை பண்ணி எழுதுறது வந்து சிம்பிளான ஒரு மெத்தட். அதே மாதிரி இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா இதையும் 20% ஆஃப் 180 எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா இதையும் இது பண்ணிட்டு இப்போ 2 × 18 எவ்வளோ 36. ஸோ இதெல்லாம் வந்து எழுதவே தேவையில்லை. இது மாதிரி ஜீரோ இந்த சைடும் ஜீரோ வந்து இங்கேயும் ஜீரோ வந்து எழுதவே தேவையில்லை. பார்த்த உடனே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து பேனா பேப்பர் இதெல்லாம் தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதே மெத்தடை இங்கே அப்ளை பண்ண முடியாது. இங்கே வந்து இந்த ஜீரோ இது பண்ணிட்டு இந்த 80 இது பண்ணி அப்படின்னா தப்பாயிரும். ஸோ வந்து இங்கே 8 இருக்கு. ஸோ இங்கே வந்து இதை 10ஆல் டிவைட் பண்ணும். ஓகேங்களா? அங்கேயும் 10ஆல் தான் டிவைட் பண்ணோம். மேத்தமெட்டிக்கலாக கரெக்ட் தான். பட் அங்கே ஜீரோ இருக்கனால அதை வந்து அப்படியே மைனஸ் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆல் டிவைட் பண்ணோம். இது வந்து 1.8 வரும். ஓகேங்களா? 1.8 இந்த எப்போதுமே ஜீரோ இருந்தால் அப்படியே ஸ்ட்ரைக் பண்ணிடலாம். ஸோ 2. ஸோ இது கூட சிம்பிள் தான். 2 × 1.8 எவ்வளோ 3.6. அது கூட நீங்கள் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணலாம். நீங்கள் இந்த அளவுக்கு எழுதணும் கூட தேவையில்லை. ஸோ இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ். அதாவது இந்த இடத்துல ஜீரோ வரல அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். ஜீரோ இது பண்ணிட்டு இதை வந்து என்ன பண்ணலாம் 8 வந்து 1.8 மாற்றிக்கலாம். 1. இது தள்ளி புள்ளி வச்சுட்டு அதை வந்து மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு கூட நீங்கள் வந்து கால்குலேட்டரோ எதுவுமே தேவையில்லை, மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணலாம். பட் இன்னும் காம்ப்ளெக்ஸாக அடுத்தது நான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து நான் பழசு ஒரு 3 செம்பு பார்த்தேன். அதை 3மே மறந்துடுங்க. அந்த மெத்தடை வந்து ஈஸி தான், ரொம்ப சிம்பிள் தான், பார்த்தாவே தெரியும். ஆனால் வந்து அது மாதிரி சம் வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் வராது. ஸோ வந்து எப்போதுமே நீங்கள் வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் அட்டன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எந்த மெத்தட் யூஸ் பண்ணணும்னா ஒரே மெத்தட் தான் எல்லா சம்முக்கும் யூஸ் பண்ணணும். அதான் வந்து நம்ம மைண்டை வந்து அது மாதிரி ட்ரெயின் பண்ணணும். ட்ரெயின் பண்ணல தான் நம்மளோட சக்ஸஸ் இருக்கு. ஸோ வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பழைய 2 மெத்தட் ஈஸியாக இருந்தாலும் அதை விட்டுருங்க. ஸோ வந்து இந்த மெத்தட்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 5 செகண்ட்லேருந்து 10 செகண்ட் வரைக்கும் பேனா பேப்பர் எல்லாமே மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு மைண்டை உங்களுக்கு ட்ரெயின் பண்ணலாம். ஸோ வந்து நான் பெட்டர் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பர்சன்டேஜ் கால்குலேஷன் எல்லாமே நான் இப்போ சொல்ல போகிற மெத்தடை வச்சு நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கோங்க உங்கள் மைண்டை. ஸோ அது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து என்ன கேட்டிருங்க அப்படின்னா 65% ஆஃப் 82. ஓகேங்களா? ஸோ வந்து இங்கே என்ன நான் சொல்ல வரேன்னா இந்த 62% இருக்கிறத மறந்துடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா இங்கே 82 இருக்குல்ல பார்த்தீங்களா, இது இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து 10% மாற்றுங்க. இந்த 65 நீங்கள் மறந்துடுங்க, அது லேட்டராக கொண்டாடலாம் சம்முக்குள்ள. ஸோ இதை வந்து 10% மாற்றினா என்ன ஆகும்? 82ல் 10% மாற்றினா 8.2. ஸோ இது வந்து மைண்ட் கால்குலேஷன்லேயே பண்ணிடலாம். நான் யார் சொல்கிறேன்னா 10%ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக டிவைட் பண்ணுறதுக்கு ஈஸி, மைண்ட் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் 10% மாற்ற சொல்கிறேன். ஸோ இதே வந்து நீங்கள் 50% கூட மாற்றலாம். 50% மாற்றினா எவ்வளோ ஆட்டோமேட்டிக்காக 41 கூட கால்குலேட் பண்ணலாம். பட் அந்த 41 கால்குலேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக வர ஸ்டெப்புக்கு யூஸ் ஆகாது. ஸோ எந்த நம்பர் இருந்தாலும் அதை வந்து 10%க்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 82 கன்வெர்ட் பண்ணணும் 8.2. இதே வந்து 41 கன்வெர்ட் பண்ணியிருந்தோம்னா 10%க்கு 4.1. ஸோ அது மாதிரி கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த இதுக்கு இதை உள்ள கொண்டாங்க. இப்போ 65% அப்படின்னு இருக்கு. ஸோ இதோட நியரஸ்ட் 10 டிஜிட் என்ன அப்படின்னு பாருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 60, அதாவது ஜீரோவில் மாதிரி பார்த்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நம்பர் வந்து இந்த யூனிட் டிஜிட் இருக்கு பாருங்க, இதை வந்து ஜீரோவில் கொண்டாடுற மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து கால்குலேஷன் பர்பஸ்க்காக நம்ம பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து 65%க்கு வந்து நியரஸ்ட் என்ன 60%. ஸோ அது வந்து இந்த 8.2 இன்டூ 6ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா, ஸோ இந்த 6ஆல் மல்டிப்ளை பண்ணால் இது 10% கரெக்டுங்களா? ஸோ இது 60% மாற்றுறதுக்கு இது 6ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட்லேயே மல்டிப்ளை பண்ணிடலாம். என்ன காரணம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து சின்னது பண்ணிட்டோம். ஸோ நம்ம மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணணும். இதை நான் எப்படி கால்குலேட் பண்ணுறேன்னு பாருங்க. 5 40 6 48. ஓகேங்களா? 48 கால்குலேட் பண்ணிக்கோங்க. 48 இது வந்து 2 இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு வந்து மறுபடியும் 0.2 இருக்கு ரிமைனிங். 8 ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டேன், அதை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன் 48 அப்படின்ட்டு. மீதி அடுத்தது வந்து பாயிண்ட்ல இருக்கிறது எடுங்க. 0.2 வந்து 6ஆல மல்டிப்ளை பண்ண என்ன வரும் 1.2. ஸோ வந்து பழசு எவ்வளோ 48 பிளஸ் 1.2 எவ்வளோ வரும் 49.2 வந்துடும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து 49.2 வந்துருச்சு. ஸோ வந்து 60% கன்வெர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இன்னும் ஒரு 5% ரிமைனிங் இருக்கு. ஸோ 5%க்கு எப்படி கன்வெர்ட் பண்றதுன்னா டைரக்டா கன்வெர்ட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா 10%க்கு வந்து 8.2 அப்படின்னா 5%க்கு எவ்வளவா இருக்கும் 4.1. ஸோ வந்து இதை 4.1 கூட ஆட் பண்ண என்ன ஆகும்? ஸோ 53.3 ஆட்டோமேட்டிக்கா
53.3 அப்படின்ட்டு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து நான் போர்டில் எழுதுறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் தான் கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பேப்பரோ பெண்ணோ யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தான் அதுக்காக தான் நம்ம வந்து அந்த நம்பரை வந்து 10% கன்வெர்ட் பண்ணி அதை மறுபடியும் நியரஸ்ட் 10க்கு 10 யூனிட் டிஜிட் வந்து 0 இருக்கிற மாதிரி கன்வெர்ட் பண்ணி அதை வந்து மறுபடியும் ஆட் பண்ணணும். ஸோ வந்து இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 5 செகண்டில் கூட பண்ணலாம். மேக்ஸிமம் எப்படி பண்ணாலும் ஒரு 50 செம்மு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து 10 செகண்டில் எவ்வளோ நீங்கள் ஃபஸ்ட்டாக இது பண்ணாலும் 10 செகண்டில் ஒரு செம்முக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக 51% ஆஃப் 125 என்ன அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. ஸோ இதை வந்து நான் எப்படி மைண்டு கால்குலேட் பண்ணணும்னா 125ல் 10% ஃபர்ஸ்ட் கொண்டாங்க. இந்த நம்பர் விட்டுருங்க. இதை வந்து நெக்ஸ்ட் கால்குலேட் பண்ணலாம். 125ல் 10% எவ்வளோ? 12.5. ஓகேங்களா? 12.5க்கு வந்துருச்சு. ஸோ 10% 12.5. ஸோ அடுத்தது என்ன பார்க்கணும்? இந்த நம்பர் இந்த கேஸுக்கு வாங்க. 51%. 51% டேரெக்டாக 51% கன்வெர்ட் பண்ணாதீங்க. 50% எடுத்துக்கோங்க. 50% எடுத்தால் அந்த 10% 50% ஆகிறதுக்கு நம்ம வந்த வேல்யூவை 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். நம்ம வந்து 12.5 வந்திருக்கு கரெக்டுங்களா? இன்ட்டு 5 எவ்வளோ? இது எப்படி கால்குலேட் பண்ணாலும் பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிறத விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் 12.5ல் 0.5 விட்டுருங்க. 12 இன்ட்டு 5 வைங்க. 12 இன்ட்டு 5 எவ்வளோ? 60. ஸோ இப்போ வந்து அந்த 0.5 மைண்டுக்குள்ளே எழுதணும். 0.5 இன்ட்டு 5 எவ்வளோ? 2.5. ஸோ 60 ப்ளஸ் 2.5 எவ்வளோ? 62.5. ஓகேங்களா? ஸோ வந்து 50% அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 62.5. ஓகேங்களா? இப்போ மீதி இருக்கிற 1% கால்குலேட் பண்ணணும். இப்போ 1% கால்குலேட் பண்ணுறதுக்கு இங்கே 12.5ங்கிறது 10% அப்படின்னா 1% எவ்வளோ? 1.25. ஓகேங்களா? ஸோ வந்து 62.5 ப்ளஸ் 1.25 எவ்வளோ வரும்? 63.75. ஸோ இங்கே வந்து எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் மைண்டில் கால்குலேட் பண்ணேன். உங்களுக்கு போர்டில் எப்படி கால்குலேட் பண்ணுறது பண்ணி காட்டுறேன். என் மைண்ட் எப்படி மைண்டில் கால்குலேட் நான் வந்து மைண்டில் தான் கால்குலேட் பண்ணும். தேவையில்லாமல் வந்து நீங்கள் பேப்பரோ பென்சிலோ யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு அட்வான்டேஜ் வந்து உங்களுக்கு டைம் சேவிங்கை வந்து அது பண்ணி தராது. ஸோ எப்படி நான் வந்து மைண்டில் கால்குலேட் பண்ணேன். அப்போ ஆல்ரெடி கால்குலேட் பண்ணி சொன்னேன். ஸோ அதை வந்து எப்படி அப்படின்னு போர்டில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. 125க்கு 10% எவ்வளோ? 12.5. ஓகேங்களா? ஸோ வந்து 12.5 வந்துருச்சு. ஸோ வந்து இந்த நியரஸ்ட் ஏதோ 50%க்கு என் மைண்டு கால்குலேட் பண்ணணும். ஸோ 12.5ல் ஃபஸ்ட்டு இதை விட்டுருங்க. 12 மட்டும் கால்குலேட் பண்ணுங்க. இன்ட்டு 50%னால 10% 50% பண்ணணும். 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 12 இன்ட்டு 5 எவ்வளோ? 60. ஓகேங்களா? ஸோ இங்கே 0.5 இருக்கு. 0.5 இதையும் 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 0.5னா எவ்வளோ? ப்ளஸ் 2.5. ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து 50%க்கு பார்த்தீங்கன்னா 62.5 வந்துருச்சு. ஸோ வந்து மீதி இருக்கிற 1% இருக்கு. ஸோ 1% 10%ஓட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 12.5 அப்படின்னா 1%ஓட வேல்யூ எவ்வளவா இருக்கும்? ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் கால்குலேட் பண்ணியிருக்கோம் 1.25. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டே ஆட் பண்ணோம்னா 63.75. ஸோ இதான் வந்து ஆன்சர். ஸோ இந்த 63.75 தான் ஆன்சர். இது வந்து நீங்கள் போர்டில் ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொன்ன மெத்தடை நீங்கள் மைண்டில் திருப்ப கால்குலேட் பண்ணி உங்கள் மைண்டில் வந்து அதை கொண்டாந்து நிறுத்தினீங்கன்னா ஸோ இது வந்து லைஃப் லாங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இப்படியே பார்த்து எனக்கு என்னது